நீங்க நம்ம ஏற்கனவே ஜெயிச்சோம். புது ஓட்டு உங்களுக்கு. கஜா புயலா கர்ணனா வந்துடுறீங்க, கொரோனா மருந்தா வந்துடுறீங்க, பொங்கல்லாம் சீரா வந்துடுறீங்க, எங்களுக்கு எல்லாம் ஃப்ரீயா வந்துடுறீங்க. எங்க அண்ணன் நீங்க இருக்கும் ரொம்ப நன்றி. மகிழ்ச்சி. எல்லா அபிநயங்களும் நன்றி. சிறப்பு. என்ன சொன்ன? கூட்டம் சேர்த்தவன் எல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்ன இல்ல? உண்மைதான். ஆனா என்கிட்ட இருக்கிற கூட்டம் நான் சேர்த்த கூட்டம் இல்ல, அன்பாலே தானா சேர்ந்து